ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, நீ துவண்டு போயிருக்க இந்த நேரத்துல உனக்கு யாரும் துணையா இல்லையே நினைச்சு வருத்தப்படாத. ஏதாவது ஒரு ரூபத்துல உனக்கு துணையாக நான் வந்து நிற்பேனேன் செல்லமே. நடப்பதையெல்லாம் இன்று இரவோடு இரவாகவே முடிவுக்கு கொண்டு வருவேன் என்ற நம்பிக்கையோட உன் சாயப்பா உனக்காக என்ன சொல்றேங்கிறத முழுவதுமாக கேட்டுட்டு நிம்மதியாக இப்போ தூங்கு. உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டங்களும் உன் மனசுல இருக்கிற வேதனைகளும் எல்லாமே சேர்ந்து இப்போ நீ ஆசைப்பட்ட விஷயத்த கூட வேணாம்னு ஒதுக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலையை உனக்கு உண்டாக்கி விட்டதல்லவா? எது வேணும் வேணும்னு ஆசைப்பட்டு காத்திருந்தியோ, இப்போ அது வேணவே வேணாம்னு சொல்லக்கூடிய அளவில் வாழ்க்கை உனக்குள்ள துன்பங்களையும் துயரங்களையும் உண்டாக்கி விட்டதல்லவா? உன்னுடைய இந்த சூழ்நிலையை பார்த்துதான் நான் கண்கலங்கி கண்ணீரோடும் வருத்தத்தோடும் படுத்திருக்கேன் என் செல்லமே. ஆனால் இதை இப்படியே நீடிக்க நான் விடமாட்டேன். தீராத கஷ்டமனோ முடியாத பிரச்சனையோ இப்ப எது உன் வாழ்வில் உன்னை துன்பப்படுத்துதோ, எது உனக்கு துயரமாக இருக்கோ, அது எல்லாவற்றையும் சரி செய்வதற்காகத்தான் இப்போது கவலையோடு இருக்கேன். ஆனா இதையெல்லாம் சரி செய்து நாளையே உன் முகத்தில் புன்னகை மலரும்படியும் உனக்கான சந்தோஷத்தை நீ அனுபவிக்கும்படியும் எல்லா வேலைகளையும் இன்று இரவோடு இரவாக செய்து முடித்து விடுவேன் செல்லமே. உனக்கு துணையா நான் இருந்து சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போறேன். எதை செய்ய தொடங்கும் முன்பாகவும் தயங்கி விலகி நிக்காதே. அப்பா உனக்கு நல்லது நடத்தி கொடுப்பேன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு என்னுடைய உதியை மட்டும் உன் நீர் நெஞ்சத்திலும் நெற்றியிலும் வைத்து கொண்டு எல்லா செயலையும் சந்தோஷமாய் தொடங்கு. அது தொடர்ந்து வெற்றியில் முடிவதற்கும் உனக்கான சந்தோஷத்தை நீ அனுபவிப்பதற்கும் நான் உனக்கு துணையா இருப்பேன். உன் கடமைகளையும் பொறுப்புகளையும் ஒருபோதும் மறவாதே என் செல்லமே. நீ வெற்றி அடையணும்னு நினைக்கிற, வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிற, நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழணும்னு நினைக்கிற, ஆனா அதற்கான முயற்சிகளை செய்யும் போதே இடையிலில் சோம்பலின் காரணமாகவோ அல்லது மன வருத்தத்தின் காரணமாகவோ பாதியிலேயே உன் முயற்சிகளை நீ நிறுத்திடுற. வேதனைகளை கண்டு பதுங்காமல் சோதனைகளை கண்டு துவளாமல் இருந்தாலே அப்பா நிச்சயமாக உனக்கு உதவி செய்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியா முடிச்சு கொடுத்துருவேன். கூடிய விரைவில் நீ வெற்றி பெறுவாய் என் செல்லமே. உன் மன ஓட்டத்தின்படி அப்பா உனக்காக நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நடத்தி கொடுக்க போறேன். என்னுடைய அன்பும் ஆசீர்வாதமும் அருளும் பெற்ற செல்ல குழந்தை அல்லவா நீ? உன்னுடைய இன்பமும் துன்பமும் என்னிடமிருந்துதானே உனக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது துன்பத்தில் நீ துவண்டு சோர்ந்து போகலாமா? அந்த துன்பத்தின் முடிவானது உனக்கு சாதகமாக முடியும் என்பதை மறந்து விட்டாயா? இன்பம் இன்னும் பெருகும் அளவிலும் துன்பம் முடிஞ்சு போற அளவிலும் உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நன்மையோ தீமையோ அவரவர்கள் என்ன செய்கிறார்களோ அந்த செயலுக்கு உண்டான பலனை நிச்சயமாக அவர்களுக்கு நான் கொடுப்பேன். நன்மை செஞ்சா அவர்களுக்கு புண்ணியத்தை கொடுப்பேன், தீமை செஞ்சா அதுக்கு கூலியாக அவர்களுக்கு பாவம் வந்து சேரும். அப்படி உன்னை அவமானப்படுத்தியவர்களும் நிராகரித்தவர்களும் அதற்கு உண்டான கஷ்டத்தை பாவமாக அனுபவிக்கத்தானே போகிறார்கள். நீ வேற ஏன் அவங்கள தனியா பழி வாங்கணும்னு நினைக்கிறேன் செல்லமே? உன்னை ஏமாற்றியவர்களும் உன்னை ஒதுக்கி வச்சவங்களும் நீ எதுக்குமே லாயக்குப்பட மாட்டேன்னு உன்னை குறை சொல்லி திட்டியவர்களும் அதற்கான பலனை கர்மவினையாக அனுபவிக்கதான் போறாங்க. அதுவும் நீ அதிர்ஷ்டசாலியா இருந்தீனா அது நிச்சயமாக உன் கண் முன்னாலேயே நிகழும். நிறைகுடமாக நீ எல்லார் முன்னாலேயும் உழவு போகிறாயின் செல்லமே. உன் மனசுக்குள்ள இருக்க கவலைகளையும் கஷ்டங்களையும் கடன் தொல்லை எனும் வருத்தத்தையும் நான் முடிவுக்கு கொண்டு வருவேன். மனசளவுல உடஞ்சி நொறுங்கி போயிருக்கிற உனக்கு புது வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கறேன். உனக்கான அழகான வாழ்க்கை தயாராகத்தான் இருக்கிறது தங்கமே. சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நிதானமா எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழப்பாரு. நீ நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வதற்கான சிறப்பான சரியான வழியாக இது நிச்சயமாக இருக்கும் என் செல்லமே. சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிச்சா போதும். எதுவுமே இல்லைனாலும் கூட எல்லாம் கிடைக்கும்னு நம்பிக்கையோட இருக்க பழகு. இருப்பதை கொண்டு திருப்திகரமாக சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டினா உன் மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்களையும் வேதனைகளையும் நிச்சயமாக நான் விலக்கி வைப்பேன். எப்பொழுதும் நீ சந்தோஷமா இருக்கணுங்கிறது தானே என்னுடைய ஆசை. நிச்சயமா உன்னை அதன்படியே வாழ வைப்பேன் என் செல்லமே. உனக்காக கண்ணீர் விட்ட நான் நீ கண்ணீர் விடுவதை ஒருபோதும் விரும்ப மாட்டேன்னு புரிஞ்சுக்கோ. அத்தனையும் சரி செய்து உன்னை சந்தோஷப்படுத்ததான் போறேன். ஓம் சாய்ராம்.